ஆரம்பிச்சிட்டிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பாக்ஸ் நல்லா இருந்த ஒரு அளவுக்கு வந்து ஃபுட்டு வந்து நல்லா இல்லை. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க பிரவீன் பேசுறேன். ஸோ டிஃப்ரெண்ட் செட்டப் அண்ட் டிஃப்ரெண்ட் பேக்ரவுண்ட், பட் சேம் வீடு தான். என்ன ஒரு விஷயம்னா, நான் ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தேன் விலாக் பண்ணுன்ட்டு, பட் அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா இதுவும் விலாக் இல்லை, வீட்டில் இருந்தே போய் சொல்லிட்டு தான் இருக்கேன். பட் என்ன ஒரு விஷயம்னா, கொஞ்சம் டிஃப்ரெண்டான விஷயம். ஸோ நார்மலா வந்து நம்ம எல்லாருமே வந்து பார்பிக்யூ நேஷன் போய் சாப்பிடணும், பிபிக்யூ சாப்பிடணும், நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட் சாப்பிடணும்னு நினைப்போம். பட் இந்த கோவிட் டைம்னால வந்து நம்மளால போய் அதிகமாக சாப்பிட முடியல. இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்ட நம்மளோட பிபிக்யூ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, பாக்ஸஸ்ல வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வகையில வந்துட்டு வெஜ் பாக்ஸ்லாம் நம்ம சாப்பிட மாட்டோம். அண்ட் வந்து நான் நல்லா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட இந்த ஒரு 2-3 நாள் ஃபீவரா வேற இருந்ததா, ஸோ அதனால ஓரளவுக்கு இட்லி தோசை அப்படி இப்படின்னு வெஜ் ஐட்டமா சாப்பிட்டுட்டேன். சரி, இன்னைக்கு வந்து நான்வெஜ் வெளுத்து கட்டலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை தான் நான் வந்து நான்வெஜ் பாக்ஸ் ஆர்டர் பண்ணிட்டேன். நான்வெஜ் பாக்ஸோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஓவரால் வந்து 850 வந்தது. நம்ம ஸ்விக்கில ஆர்டர் பண்ணனால அது ஒரு 100 அப்படி இப்படின்னு எக்ஸ்ட்ரா வந்தது. பட் இருந்தாலும் வந்து என்ன ஒரு விஷயம்னா, அது நல்லா இருக்கா அப்படியா இல்லையான்றது தான் பார்க்க போறோம். பேசிக்கா வந்து அந்த பேக் வந்து 2 பேருக்கு அப்படின்றது சொல்றாங்க. ஸோ இப்பதான் வந்து நான் அந்த பேக் ஓபன் பண்ண போறேன். இதுல கிட்டத்தட்ட வந்து எவ்வளவு இருக்குன்னா, ஒரு 10 டிஷஸ் இருக்கும் அண்ட் 3 டெசர்ட்ஸ் இருக்கும்ன்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்களா, இதான் அந்த பாக்ஸே வந்து ரொம்ப அழகா பேக் பண்ணிருக்காங்கல்ல. பாத்தீங்களா, இந்த பாக்ஸ் வச்சனே மூஞ்சியே மறைஞ்சிருச்சு, அந்த அளவுக்கு பாக்ஸ் வந்து பெருசா இருக்கு. ஸோ பாக்ஸ் ஓபன் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்றது வந்து நினைக்கிறேன். ஸோ ஓபன் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. ஓபன் பண்ற க்ளோஸ்அப்ல வந்து ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்களா, ஸ்வீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் குலோப் ஜாமுன் அண்ட் ப்ரௌனிஸ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஐ திங்க் இது வந்து பீர்னி அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் வந்து டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து மைனூஸ் அண்ட் கிரீன் சட்னி. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் லேயர் ஓவர். ஸோ ஆக்சுவலி இந்த பாக்ஸிங் பேக்கிங் நல்லா இருக்குல்ல. ஸோ ஃபர்ஸ்ட் லேயர் ஓவர். அண்ட் செகண்ட் பாத்தீங்கன்னா உள்ள இன்னும் நிறைய விஷயங்கள் வச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இது என்னன்னு பார்த்தோம்னா, லைக் ப்ரான் அண்ட் வந்து சிக்கன் நினைக்கிறேன். இது ப்ரான், இது வந்து ஃபிஷ் தான் நினைக்கிறேன். ஸோ அது ஓகே. அதுக்கப்புறம் இந்த டப்பால ஏதோ கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி எல்லா டப்பாவும் வந்து இது வந்து ரைத்தா மோர் அந்த இது கொடுத்துருக்காங்க. அண்ட் இல்லைங்க, அந்த பாக்ஸஸ்லாம் ஓபன் பண்ணல. ஆக்சுவலி இந்த பாக்ஸஸ் தான் வந்து டிஷஸ்ன்னு நினைக்கிறேன். யா, இது வந்து அந்த வெஜ் ரோல்ஸ் அது. அதுக்கப்புறம் அதான் இது என்னது, வெஜ் கட்லட் ஐ கெஸ் இதானே. இது வந்து சம்திங் கொடுத்துருக்காங்க, என்னன்னு தெரியல. ஏன்னா நான் அங்கேயே ட்ரை பண்ணது இல்லையா, இங்கே எப்படி ட்ரை பண்ணுங்க. வெஜ்ல நம்ம ட்ரை பண்ண மாட்டோம் பெருசா. ஸோ அதனால இது ஓப்பன் பண்றது கொஞ்சம் ஃபேமஸ். இது குருமாலாம் கொடுத்துருக்காங்க. பட் உள்ளக்க சில பீசஸ் இருக்கு, லைக் அந்த பிரியாணி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன், சைடிஸ் மாதிரி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து எஸ் பெரி பெரி சிக்கன் அண்ட் வந்து சிக்கன். இது மட்டனா? ஆமா, இது மட்டன் நினைக்கிறேன். தெரியல என்ன கர்மன்ட்டு. நல்லா இருக்கு. பிபிக்யூ டேஸ்ட் தான் நார்மலா. ஸோ மட்டன் குழம்பு கொடுத்துருக்காங்க. ஸோ தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் பிரியாணின்னு நினைக்கிறேன். பெரிய பாக்ஸாக இருக்கு. யா,
பிரியாணி வித் எக். இதுலேயே வந்து அவனுக்கு பாபிக்யூ பீஸை எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ சூப்பர். அண்ட் இதுவும் குருமா தான். 3 குருமா எது கொடுத்துருக்காங்கன்னு தெரியல எனக்கு. 4 இது கொடுத்துருக்காங்க. இது என்னது? ஏதோ தனியா வேற கொடுத்துருக்காங்க. இந்த நான் மாதிரி ஒன்று கொடுவாங்க. பரோட்டா, இது பரோட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ பரோட்டாஸ் கூட ஓகே. வெஜ் சாலட். ஆக்சுவலா பாக்ஸ் பெருசா இருக்கு, ஐட்டம்ஸ் வந்து கம்மியா தான் இருக்கு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஏன்னா நம்ம நார்மலா பிபிக்கு போயிட்டு அன்லிமிட்டடா சாப்பிடுவோமா. ஸோ பட் இது கொஞ்சம் கம்மியா இருக்கிற ஃபீல் தான் எனக்கு. ஒரு ஆளுக்கு ஜாஸ்தின்னு நீங்க சொல்லலாம், பட் வந்து 2 பேரா இருந்தோம்னா இது வந்து கம்மி தான் இல்ல. ஏன்னா அவங்க வந்து 2 பை ஃபார் 2ன்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதனால இது வந்து கம்மி தான். சரி, சட்டை விட்டு நம்ம வேலையை பார்ப்போம், சாப்பிடலாம். எல்லாத்தையும் சாப்பிட்ற வீடியோலாம் உங்களுக்கு காட்டி விருப்பத்த மாட்டேன், பயப்படாதீங்க. ஸோ சாப்பிட்டுட்டு வந்து எப்படி இருக்குன்றது வந்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் விஷயங்கள் சாப்பிட்றத மட்டும் காட்டலாம்ல. ஸோ எல்லாத்தையும் ஓபன் பண்ணி வச்சிட்டேன். ஓகே, அண்ட் பரோட்டா, திஸ் வெஜ் சாலட், இப்போ பிரியாணியை கவுக்குறோம் அந்த வீடியோ. ரொம்ப கம்மியா தாங்க பிரியாணி இருக்கு. ஸோ நாட் பேட். பட் இது ஒரு ஆள்லயே எல்லாமே சாப்பிடலாம் எனக்கு தெரிஞ்சு. 2 பேர்லாம் சாப்பிடணும்னா வந்து கம்மி தான், அவ்வளோதான். ஸோ எனஃப். ஓகே, நான் சாப்பிட்றேன். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கோ வித் திஸ் வெஜ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஃபர்ஸ்ட் இந்த கட்லெட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஆக்சுவலி இதோட பேர் என்னன்னு தெரியல, யாருன்னா அது தெரிஞ்சு நான் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பிரெட்டுக்கு நடுவுல ஏதோ போட்டு பண்ணிருக்காங்க. நான் சாப்பிட்டு பார்க்கறேன். அதான் பிரெட்ல ஏதோ போட்டு பண்ணிருக்காங்க, ஸ்வீட்டா இருக்கு. ஃபைன். இது வந்து வெஜ் கட்லெட். இது எல்லாத்துக்கும் தெரியும். நான் எதிர்பார்த்த அளவுக்கு வெஜ் கட்லெட் டேஸ்டா இல்ல. பிரான், பிரான் எப்பயும் போதும் நல்லா இருக்கு. இது என்னன்னு தெரியலன்னு சொல்லுங்கல்ல. ஃபிஷ் செம்மையா இருக்கு. தென் வந்து சிக்கன். ஆக்சுவலி சிக்கன் மட்டன். மட்டன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதான் சிக்கன். பாத்தீங்களா, டிஷஸ் கம்மியா தான் இருக்கு. லைட்டா பிரியாணி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நார்மலா வந்து நான் பாபிக்கு நான் பிரியாணி சாப்பிட மாட்டேன். ஏன்னா எனக்கு பிரியாணி அங்க வந்து அவ்வளோலாம் டேஸ்டா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. பட் இப்போ பிரியாணி நல்லா இருக்குன்னு தெரியல. பிரியாணி சாப்பிடல ஒரு கலர் இருக்கு. ஆக்சுவலி பிரியாணி வந்து நீங்க நார்மலா சாப்பிடாம அந்த பீஸோட இப்படி எடுத்து போட்டு அந்த பீஸை அப்படி மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும்.
பரவாயில்ல. அண்ட் இதுல வந்து சிக்கன் பீஸ் போட்டிருக்காங்க, சிக்கன்ல மட்டன். ஆக்சுவலி நமக்கு இந்த பீசஸ்லாம் கன்ஃபியூஸ் ஆகல, இதெல்லாம் மட்டன் பீஸ். வேற இதுலயே சிக்கன் பீஸ் பார்த்தேனே, இதுல இல்ல, இதுலயும் ஏதோ போட்டிருக்காங்க. பட் இவங்க எல்லாமே பாருங்களேன், ஆக்சுவலி இந்த சால்னால போட்டிருக்க சிக்கன் பாருங்களேன். ஸோ ஆக்சுவலி இது பிபிக்யூ சிக்கன் தான். இவங்க தனியாக இந்த சால்னால போட்டு ஃப்ரை பண்ண சிக்கன் இல்லை, இது பிபிக்யூ சிக்கன் அப்படியே எடுத்து போட்டிருக்காங்க. லைக் நமக்கு தெரியுதா? சூடா இருக்கு. அவ்வளோதான், ரொம்ப பெருசாலாம் ஒருத்தர்லாம் சொல்ல முடியாது. பட் ஃபைன், சாப்பிடலாம், அவ்வளோதான். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து நான் மொத்தமாக சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்றத கவர் பண்ணுறேன். அன்லெஸ் அண்ட் வெயிட் பண்ணுங்க. ஸ்டாக் ஆரம்பிச்சிட்டீங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பாக்ஸ் நல்லா இருந்த ஒரு அளவுக்கு வந்து ஃபுட்டு வந்து நல்லா இல்லை அப்படின்றத சொன்னோம். பொதுவாக நம்ம பார்பிக்கு போகும்போது சுட சுட சாப்பிட்றதுனால என்னமோ அந்த ஸ்டார்டர்ஸ்லாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இப்போ அந்த ஸ்டார்டர்ஸே வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை, ஒரு மாதிரி பச்சை வாடை அடிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுல நல்லா இருந்ததுன்னு சொல்றது வந்து ரெண்டு, அது ஆக்சுவலி 3 டெசர்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. பீர்னி வந்து எப்பயுமே சூப்பரா இருக்கும், ஆனா பீர்னியே நல்லா இல்லை. அண்ட் மோர் ஓவர் பார்த்தீங்கன்னா இந்த கேக் அது என்னது, ப்ரௌனி அண்ட் வந்து குலோப் ஜாமுன், இந்த 2 மட்டும் தான் சூப்பரா இருந்தது. அண்ட் மோர் ஓவர் வந்து இந்த மட்டன் குருமா வந்து நல்லா இருந்தது. மற்றபடி வந்து எதுவுமே வந்து சூப்பரா இருக்கலாம் சொல்ல முடியாது. பிரியாணி வந்து சாப்பிடவே முடியல. அந்த ஃபர்ஸ்ட் நான் ஓபன் பண்ணப்ப சூடா சாப்பிட்டது நல்லா இருந்தது, பட் கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் அது சுத்தமா நல்லாவே இல்லை. பரோட்டா வந்து அது என்ன பரோட்டான்னு தெரியல, ரொம்ப ஹார்டா இருக்கு. ஸோ இட்ஸ் பீன் நாட் குட். எதுவுமே எனக்கு பெருசா பிடிக்கல. ஒரு 845க்கு வந்து இந்த பார்பிக்யூ நேஷன்ல வாங்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சுத்தமா ஒர்த் இல்ல. நீங்க வேணா ட்ரை பண்ணணும்னா ட்ரை பண்ணலாம், நம்மகிட்ட காசு இருக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் ட்ரை பண்ணலாம். பட் வந்து ஒரு கம்ப்ளீட் ஃபுட்டா ஒரு சாட்டிஸ்பிகேஷனா சாப்பிடணும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்பேக்ஷனே உங்களுக்கு வராது. அண்ட் மோர் ஓவர் வந்து இந்த கறி எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல் அடிக்குது. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, மேபி அது ஹீட் வந்து நம்ம அப்போ ஹீட்டோட சாப்பிடறனால தெரியாம இப்ப ஹீட் இல்லாம சாப்பிடறனால தெரியுது அப்படின்றது நினைக்கிறேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் பார்பிக்யூ நேஷன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன். கோல் பார்பிக்யூ சாப்பிட்டுருக்கேன், வேற எல்லாமே சாப்பிட்டுருக்கேன். பார்பிக்யூ நேஷன் இப்படிதான் இருக்குமான்றது தெரியல. நீங்க யாரா பார்பிக்யூ நேஷன் சாப்பிட்டுருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அவ்வளவுதான், வேற எதுவும் பெருசா இல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அல்லது நன்றி, உங்களிடம் இந்த அன்புடன் விடைபெறுவது உங்கள் பிரவீன் குமார். பாய்.